அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்கள். துன்பம் வரும் வேளையில சிரிங்க என்று சொல்லி வைத்தான் வள்ளுவரும் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாலும் உயிர் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு, இது கீழ்ப்புறத்தில் இனிப்பு மேல்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு, இது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரலே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகை வரலே. ஜிஞ்சனுக்கான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையில ஆட்டமாட, ஆட வந்த வேலையில பாட வந்த எண்ணம் மட்டும் அளவிட்டு ஓடிவிட்டா கூட்டத்துல. ஆட வந்த வேலையில பாட வந்த எண்ணம் மட்டும் அளவிட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோட. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரலே, நான் அழுகிற அழுகிற அழுக வரல. பார்த்தா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா 10 கதை உள்ளத்துல இருக்கு. தண்ணியில மீனுண்டு தரையில மானுண்டு, மாத்தி வச்சா தீர்ந்து விடும் கணக்கு. இப்போ நான் இருக்கும் இருப்பு 4 பேரு பொறுப்பு, நல்லாத்தான் நான் சிரிச்ச சிரிப்பு, ரொம்ப நல்லாத்தான் நான் சிரிச்ச சிரிப்பு. அனுபவமே கடவுள். பிறப்பில் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் படித்தான். படிப்பென சொல்வது யாதென கேட்டேன், படித்து பாரென இறைவன் படித்தான். அறிவென சொல்வது யாதென கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் படித்தான். அன்பெனப்படுவது என்னென கேட்டேன், அழித்து பாரென இறைவன் படித்தான். பாசம் என்பது யாதென கேட்டேன், பகிர்ந்து பாரென இறைவன் படித்தான். மனையால் சுகமெனில் யாதென கேட்டேன், மணந்து பாரென இறைவன் படித்தான். பிள்ளை என்பது யாதென கேட்டேன், பெற்றுப்பாரென இறைவன் படித்தான். முதுமை என்பது யாதென கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் படித்தான். வெறுமை என்பது என்னென கேட்டேன், வாடிப்பாரென இறைவன் படித்தான். இறப்பின் பின்னது ஏதென கேட்டேன், இறந்து பாரென இறைவன் படித்தான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்க்கை எனில், ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகில் நெருங்கி, அனுபவம் என்பதே நான் தான் என்றான். பெண் வாழ்க. சக்தி ஒரு பாதியாய் சிவமும் ஒரு பாதியாய், தர்மத்தில் இணைந்து வாழ்வோம். கத்தி விழி நேர்மையாய் பண்பு வழி மேன்மையாய், பாரெல்லாம் வணங்க வாழ்வோம். பள்ளியறை கொள்வதில் பரமநடி சேர்வதில் பக்கத்தில் பங்கு கொள்வோம். பாதாதி கேசமும் சீரான நாயகன் பள்ளி செரு துணைவி வாழ்க. படுவதோடு துயரெனும் வருவதோடு சுகமெனும், பாதியாய் துணைவன் வாழ்க. தாய் வீடு விட்ட பின் தன் வீடு தாய் வீடு என்றெண்ணிய தலைவி வாழ்க. சமகால யோகம் இது வெகுகால யாகம் இது, சம்சாரம் இனிது வாழ்க சம்சாரம் இனிது வாழ்க. நன்றி, வணக்கம்.